അവരെ നമുക്ക് ജീവനും ബലനും ആരോഗ്യമായിരുന്നപടിനാല് സ്തോത്രം എണ്ണുവാം. നമുക്ക് ചൊന്ന വാക്കു തത്വങ്ങളെ ഒന്നോ ഒന്നായി കത്ത് നിറവേറ്റി വരുകപടിനാല് സ്തോത്രം എണ്ണുവാം. എല്ലാ സൂഴ്നിലും കത്തർ നമുക്ക് ബോധമാണവരായിരിക്കുന്നപടിനാല് സ്തോത്രം എണ്ണുവാം. അവിടെ കൃപ നമുക്ക് ബോധമാണതായിരിക്കുന്നപടിനാല് സ്തോത്രം എണ്ണുവാം. കത്തർ രാമേന്റെ ആരാധനയെ മുറ്റിലുമായി പുറപ്പെടുത്തേണ്ടത്തെ ആശീർവദിച്ച് ആവിക്കുരിയതാൻ നമുക്ക് പ്രയോജനമായി മാറ്റി തരമുടിയാൻ നാം ജോം എണ്ണുവാം. ആണ്ടോരേ നാമത്തിൽ ഒരു സ്വാമി ആണ്ടോരേ ആരാധന മുഴുവതിയും കത്തുടേ പാദത്തിൽ സമർപ്പിക്കണം. കഥാവേ ദൈവം എല്ലാവരെയും പുറപ്പെടുക്കുമ്പോഴേ ആയിപ്പിക്കണോ. ഹല്ലേലൂയ്യാരിബാലാബാക്കാരാബാക്കാതിരാബാക്കാരാബാക്കാതിരാനിയാണോരേ തടകളെ നീക്കി ദേവജനങ്ങൾ പുതിയ ആത്മാക്കളെ ശീഘ്രമായി ദേവസന്നിധാനത്തിൽ കൂട്ടിച്ചേർക്ക മുടിയാ ജോ മണ്ണുവാം. ഹല്ലേലൂയ്യ
நம்முடைய பாடல்களை கர்த்தர் ஆவிக்குள்ளாக்கும் முடியாக, ஆவியோடும் கரத்தோடு தேவனை பாடி மகிமைப்படுத்த உதவி செய்யும் முடியாக. நாம் பாடும் போது நம்முடைய உதடுகளும் தேவன் மீட்டுக் கொண்ட ஆத்மாவும் கம்பீரித்து மகிழ கர்த்தர் அருள் செய்ய முடியா. ஜோமனுவோம். பரிசுத்த ஆவியானவர் வல்லமையோடு இறங்க முடியாக, எல்லா உள்ளங்களையும் தேவன் பின்னால் நிறைக்க முடியாக, ஒவ்வொரு சரீரங்களையும் கர்த்தர் உயிர்ப்பிக்க முடியாக. ஜெபம் பண்ணுவோம். ஆவியானவர் வல்லமையோடு இறங்கணுமே கத்தாவே, அதிகாரத்தோடு இறங்கணுமே கத்தாவே, உரிமையோடு இறங்கணுமே கத்தா, எல்லா உள்ளங்களையும் தேவன் பின்னால நிறைக்கணுமே, சரீரங்களை உயிர்ப்பிக்கணுமே. ஷபானா காத்தி கானியா ரபானா அன்றோரே, உள்ள ஒரு உள்ளங்களை தேவன் பின்னால நிரப்பப்படட்டும், தேவன் பின்னால நிரப்பப்படட்டும், கத்துடைய வல்லமை நிரப்பட்டும் ஐயா. ஓ ரபாலா பாதா பாலா கர் ரபா கர் ரபா கர் ரபா லபா கரா தினா நிமானா ஆமே. கடந்து வருகிற ஒவ்வொருவரும் தேவனை ஆவியிலே ஆராதிக்க அருள் செய்ய முடியாக, ஆவியிலே அனலாய் ஒவ்வொருவரையும் மாற்ற முடியாக, பரிசுத்தாவின் வரங்கள் சபையிலே நிறைவாய் ஆளுகை செய்ய முடியா. ஜோமனுவாம் பரிசுத்தாவியானவர் இறங்கணுமே கத்தாவே, உமை ஆவியிலே ஆராதிக்க அருள் செய்யுங்க தாவே, ஒவ்வொருவரையும் ஆவியிலே அனலாய் மாற்றுங்க தாவே, வரங்கள் மூலமாய் பரிசுத்தாவியானவர் சபையிலே ஆளுகை செய்வீராக. வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்தணுமே.
ജനങ്ങളുടെ വ്യാധികൾ ബലവീനങ്ങൾ സുഖവീനങ്ങളെ മാറ്റി സൗഖ്യം സുഖം ആരോഗ്യത്തിനാൽ കത്ത് നിറപ്പ് മുടിയാ ജോമനുവാം ഉടയ സന്നിധാനത്തിൽ വരുക ജനങ്ങളുടെ വ്യാധികളെ നീക്കുങ്ങ താവേ വേദനകളെ മാറ്റുങ്ങ താവേ അഹലങ്ങളെ താവേ എല്ലാ ബലവീനങ്ങളെ മാറ്റും ഉടയ തളുമുകളാല് ഗുണമാക്കുങ്ങ താവേ ഉടേ വാർത്തയിനാല് ഗുണമാക്കുമാണ്ടവരേ വിശ്വാസ് പൊല്ലാത ആവികൾ വിളുന്നുപോന്ന സക്തിയാൽ താക്കപ്പെട്ട കുടുംബങ്ങളെ ചേർന്നവർ വരുമ്പോൾ കത്തിറന്ന വല്ലമകളെ അഴിത്ത് ഒരു മെയ്യാന വിടുതലയെ കട്ടിട മുടിയായ ജോ മനുവാം സാസ്യൻ ക്രിയകളെ അളിക്കുമ്പോൾ ആ ദേവകുമാരൻ വെളിപ്പെട്ടീരേ കത്താവേ എല്ലാ അന്ധകാര വല്ലമകളെയും സിതറടിയും കത്താവേ ജനങ്ങളെ വീട്ടെടുക്കുമ്പോഴാ ജപിക്കണോ ആമേൻ കടന്നുവരുന്ന ജനങ്ങളുടെ പ്രശ്നങ്ങൾ ഭാരങ്ങൾ കവലകൾ ദുഃഖങ്ങൾ വ്യാകുലങ്ങൾ വേദനകൾ കണ്ണീരുകളെ മാറ്റി ഇളയപ്പാറുതൽ സമാധാനം നിമ്മതിനാല് മുടിസൂട്ട് മുടിയാ ജോ മനുവാം മാറ്റും സമാധാന നിമ്മതിയെ തരുകവർ നീർ ഒരുവരെ കടന്നവരുടെ ജനങ്ങളുടെ എല്ലാവരുടെയും തേവകളെയും കത്തർ നിറവായി സന്ധിക്കുമ്പോഴാ ഒവരുവരെയും പേർ പേരായി കത്തർ വിസാരിച്ച് ആശീർവദിച്ച് അനുപമ്പടിയാ ജോ മനുവാം അതുപോലെ കടന്നവരുടെ ജനങ്ങളുടെ വേദനകളെ മാറ്റും പ്രശ്നങ്ങളെ മാറ്റും തേവകളെ സന്ധിയും അവരുടെ വിസാരിയും അതുപോലെ അവരുടെ തേവകളെ സന്ധിയും വേണ്ടവർക്ക് ബലിയും വിസാരിയും ആശീർവദിയും ഓരോ അവർപ്പോടെ ഇറങ്ങി നടക്കണം നാമം മയ്യപ്പെടണം അവിടെ നാമം മയ്യപ്പെടണം ആമേൻ ഇന്ന കാലവേളയിൽ മുഴുവൻ ലോകത്തിൽ നടക്കുന്ന പരിശുദ്ധവാങ്ങളുടെ ആരാധനയെ കത്തർ പുറപ്പെടുക്ക മുടിയാ ജോ മനുവാം പരിശുദ്ധവാങ്ങളുടെ ആരാധനയ്ക്കായി ജപിക്കണോ ദൈവ എഴുന്തരളും കത്താവേ ദൈവ എഴുന്തരളുമാണ്ടവരെ ദൈവ എഴുന്തരളുമാണ്ടവരെ ഓർ റേക്കമേന സന്തനെ ഹാലിദിനമി അങ്കാര ഹരിബിയാകാര ബാലാകാര ബാകാതുര ആമേൻ കത്തർ ജമുടിയായി സ്തോത്രം മനുവാം തടകളിൽ നീക്കി ദൈവന്റെ ആശീർവാദങ്ങളെ പൊളിയ മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ എല്ലാമാണ് നമ്മുടെ ജനത്തെ കൊണ്ടുവരും മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ പുതിയ ആത്മാക്കളെ കൂട്ടിച്ചേർക്കും മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ ഓരോ ബദലിംഗത്തെ ആവിക്കുളാക്കും മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ ഓരോരെയും ഉയർപ്പിക്കും മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ നമുക്ക് തേവയാണ് വാർത്തകൾക്കായി സ്തോത്രം എണ്ണുവോ ഗുണമാക്കും വല്ലമയ്ക്കായി സ്തോത്രം എണ്ണുവോ അവിടെ എവിടുതലെയും ശക്തി ആളുകയും ചെയ്യും മുടിയായി സ്തോത്രം എണ്ണുവോ ഓരോരെയും കത്തർ വിസാരിച്ച് ആശീർവദിക്കപ്പുറപ്പെടിനാലേ സ്തോത്രം എണ്ണുവോ
പരിശുദ്ധമുള്ള ആണ്ടവരേ ആശീർവദിക്കപ്പെട്ട ദാന കാലവേളയ്ക്കാക നന്ദി സെലുത്തുകോ. ആവിയോട് ഉണ്മയോട് തൊഴുതു കൊള്ളുമ്പോൾ എങ്ങളുടെ വാഴ്നാളിൽ തന്ന ഒരു നല്ല തരണത്തുക്കാക നമുക്ക് നന്ദി സെലുത്തുകോ. തടകളിൽ നീക്ക് ദേവജനങ്ങളെ കൊണ്ടുവാറും പുതിയ ആത്മാക്കളെ കൊണ്ടുവാറും ഒവ്വൊരു പോലും ദേവരീ ആവിക്കുള്ളാക്കും മുടിയായി ജപിക്കോ. പരിശുദ്ധാവിൻ പരിപൂർണ്ണ വല്ലമേ എങ്ങൾ മത്തിൽ എന്റെ കാലവേളയിൽ വെളിപ്പെടും മുടിയായി ജപിക്കോ. പരത്തിൽ നിന്ന് നീർ പേസും നമ്മുടെ വാർത്തകൾക്ക് താവേ എങ്ങളെ നോക്കി വരുമ്പടിയായി മന്ത്രാടുകോ. കടന്നുവരുന്ന ജനങ്ങളെ ഗുണമാക്കും വിടുതലാക്കും തേവകളെ സന്ധിയും വിസാരിയും ആശീർവദിയും നമ്മുടെ വല്ലമുള്ള നാമത്തെ ഞങ്ങൾ മത്തിൽ മഹിമപ്പെടുത്തും. യേശുവി നാമത്തിൽ വേണ്ടി കൊള്ളുകോം പിതാവേ. ആം Thank you.
காற்றாய்
மாண்டதில்லை மாண்டதில்லை மா
singal pingal digal taashiyathal pattamaraadhi mikkaathiduve oongume melanoongume themai thaagume thuyen neengume oongume melanoongume themai thaagume thuyen neengume thumai nambi காக்க வல்லவர் காக்க வல்லவர் காக்க வல்லவர் காக்க
Show his mercy to those who fear him. நமக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை காண்பிக்கிறார். The Lord will fulfill his word in the lives of those who fear him. தம்முடைய வார்த்தையை தம்முடைய பயந்தவர்களுடைய ஜீவியத்திலே அவர் நிறைவேற்றுகிறார். Even today he has come in our midst as our great God. இன்றைக்கும் நம்முடைய பெரிய தேவனாக அவர் நம்மத்தில் வந்திருக்கிறார். Oh, he has come in our midst to fill us with his life abundantly. தம்முடைய அளவில்லாத ஜீவனால் நம்மை நிறைக்கும்படியாக அவர் வந்திருக்கிறார். He has come to fulfill that word so that we can reign in life with him.
தம்முடைய வார்த்தை அவர் நமக்குள்ளே நிறைவேற்றுவதன் மூலமாக நாம் அவரோடு கூட ஜீவனில் ஆளுகை செய்யும்படியாக அவர் நமக்கு உதவி செய்ய போகிறார். Oh, this morning he is coming upon you with his anointing with the spirit of life to this morning. இந்த காலை வேளையிலே தம்முடைய அபிஷேகமாகிய ஜீவனின் ஆவியோடு கூட அவர் நம்மத்திலே வந்திருக்கிறார். Oh, to those who fear him, he will fulfill his words. தமக்கு பயந்தவர்களுடைய ஜீவியத்தில் தம்முடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். He will show you his mercy. அவர் தம்முடைய இரக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பார். He will make you to rise up. நீங்கள் எழுந்திருக்கும்படியாய் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். Hallelujah. வெளிச்சமும் ரட்சிப்பும் நீரே, இந்த ஜீவனின் பலனும் நீரே, இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே என்றும் என்றுமை துதிப்பே. இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே என்றும் என்றுமை துதிப்பே. என் வெளிச்சமும் ரட்சிப்பும் நீரே, இந்த ஜீவனின் பலனும் நீரே, வெளிச்சமும் ரட்சிப்பும் நீரே, எந்த ஜீவனின் பலனும் நீரே, இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே என்றும் என்றுமை துதிப்பே. இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே என்றும் என்றுமை துதிப்பே. என் வெளிச்சமும் ரட்சிப்பும் நீரே, எந்த ஜீவனின் பலனும் நீரே, என் வெளிச்சமும் ரட்சிப்பும் நீரே, எந்த ஜீவனின் பலனும் நீரே, இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே என்றும் என்றுமை துதிப்பே. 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 இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசுவே. விடுதலை என்கிறதான வார்த்தையை நான் திரும்பவும் திரும்பவுமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். காலையிலே நான் விடுதலையாக்கும்படியாய் நான் வந்திருக்கேன். உன்மேல் வைத்திருக்கிறபடினால் நீ ஜனங்களுக்கு முன்பாக கூனி குறுகி போனவனாய் காணப்படுகிறாய். என்னுடைய And I will raise you up, says the Spirit of God. நான் உன்னை விடுதலையாக்கும்படியாய் வந்திருக்கிறேன், நான் உன்னை திரும்பவும் எழுந்திருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் ஆவியானவர் சொல்லுகிறார். பலகதரா
Blessed is the people that have the Lord for their God. Blessed is the people who have this privilege. My people, thou shall have goodness and blessing. You are blessed. Because I am pouring forth my blessing upon you. I am pouring forth the blessings of Zion. I am keeping upon you the life of Jerusalem. Henceforth there shall be no curse upon you, says the Lord. This morning the Lord is in our midst to break every yoke. இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு நுகத்தையும் முறிக்கும்படியாக கர்த்தர் நம்மத்தில் இருக்கிறார். This morning the Lord is here to give us his counsel. இந்த காலை வேளையிலே நமக்கு அவருடைய ஆலோசனையை தரும்படியாய் கர்த்தர் இங்கே இருக்கிறார். This morning the Lord is here to heal us and to remove every curse. இந்த காலை வேளையிலே நம்மை குணமாக்கி எல்லா சாபத்தையும் நம்மை விட்டு அகற்றும்படியாய் கர்த்தர் இங்கே இருக்கிறார். If you will believe his word, நீங்கள் அவருடைய வார்த்தையை விசுவாசித்தால், truly he will deliver you this morning and break every yoke and make you to walk uprightly. மெய்யாகவே இந்த காலை வேளையிலே அவர் உங்களை விடுதலையாக்குவார், உங்களுடைய எல்லா நுகத்தையும் முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். Only the anointing can do this. அபிஷேகம் மாத்திரமே இந்த வேலையை நடப்பிக்க முடியும். If you believe, you will see the glory of God. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். If you believe, you will see the glory of God. நீ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். Yes, even this morning the Lord has descended in our midst with all his grace and power and glory. சகல கிருபையும் பொருந்தினவராய் தம்முடைய சர்வ மகிமையோடும் சர்வ வல்லமையோடும் நம்முடைய தேவன் இந்த காலை வேளையிலே நம்மத்தில் இறங்கி இருக்கிறார். Oh, and he is doing his mighty work in us to transform us, oh, so that we can be like him, so that we can be ready for the redemption of our body. Shall we praise God? நாம் அவரை போல மாறும்படியாக நம்முடைய சரீர மீட்புக்காக நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கும்படியாக அவர் தம்முடைய மகிமையான மறுரூபத்தின் வேலையை நம்மத்தில் செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. We praise you. We praise you. We praise you. We thank you. Hallelujah. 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 And as we continue to wait in his presence, நாம் அவருடைய சமூகத்தில் தொடர்ந்து காத்திருக்கும்போது, oh, the Lord is here to continue to lead us, to guide us with his counsels, and he's going to fill us with more of his grace. Shall we praise God? தம்முடைய ஆலோசனையின் மூலமாய் நம்மை வழிநடத்தும்படியாக அவர் தொடர்ந்து நம்மை நடத்தும்படியாக கர்த்தர் நம்மத்தில் இருக்கிறபடி நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. We praise you. We thank you. Oh Lord, oh God, we thank you and we praise your name, oh God. Let us pray. ஜெபிப்போம். அன்பான பிதாவே, உம்முடைய அன்புக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆராதனையை கர்த்தர் பொருட்படுத்திருக்கிறக்காக ஸ்தோத்திரம். சர்வவல்லமையுள்ளதே, நம்முடைய சர்வவல்லமையோடு எங்களுடைய மத்தியில் இறங்கி வந்திருக்கிறக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு இன்பமாக்கி தந்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆராதனை தோக்கம் முதல் முடியோரையும் ஆவியானுடைய கிரியை நடப்பிக்கணும் இம்மட்டுன்னு எங்களோட அசைவாடி கொண்டிருந்ததுக்காக ஸ்தோத்திரம். நீ பெரியவராய் எங்களுடைய மத்தியில் வந்ததுக்காக ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளதேன், வாக்கு மாறாதவராய் எங்களுடைய மத்தியில் வந்தீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே மகிழ்ச்சியோடும் களிப்போடும் பாடி மகிழ எங்களுக்கு தந்த
பிரதான சிலாகிய பாக்கியங்களுக்காக சுத்திரத்திர பேருக்கடி ஆசிராக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிற ஐயா, நாங்கள் எங்களுடைய ஜீவிதத்தில் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றியுள்ள இருதோடு மயமெடுத்து துதிக்க மோடரோட எங்களுக்கு கிருபடிக்கணுமே சுவாமி. எங்களுடைய பாட்டுகள் ஆசிரியத்தீர் என்ன மாண்டரும் தாவியினால் நடத்தப்பட ஆவியானவர் எங்களோட மித்திராசிவாடி எங்களுக்கு வேண்டியான ஆறுதலை இழைப்பார்களையும் சமாதானத்தையும் தந்து காசோத்திரின் மேலான ஆசீர்வாதங்களை கத்தர் கட்டளையிடும் பெரிய காரியங்களை செய்யும். நம்முடைய சம்மும் கூட இருக்கட்டும் வந்திருக்கிறான தம்முடைய பிள்ளைகளோட நிலவரங்களை அறிந்து நம்முடைய பிள்ளைகளோடு நீ இடப்படணும். ஒவ்வொரு நிலவரங்களை அறிந்து நீ ஆசீர்வதிக்கணும். எல்லா அந்தகார சக்திகளையும் அழித்து தேவ சமாதானம் ஒவ்வொரு நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று கடந்து போக ஒவ்வொருக்கும் உதயச்சனம் வந்திருக்கிறான தம்முடைய ஜனங்களுக்கு ஏற்றதான நல்ல ஆலோசனையில வரலோ சிங்காசனத்திலிருந்து நீ வெளிப்படுத்தி தரணும். ஒவ்வொரு நீ நடக்க வேண்டிய வழியில நீ நடத்தி நீ போதித்து உண்டு ஆலோசனை எப்படி நீ வழிநடத்தணும். ஆண்டரே வசனம் பேசுறான் தம்முடைய தாசுள்ள பரிசுத்தம் அவங்கள கருத்தில் எடுத்து பிரயோஜனப்படுத்தணும். ஜனங்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் காணப்பட உதயம் தோக்கம் முதல் முடியும் ஆவியாண்டு கிரிய நடப்பி ஆசீர்வதியும் இல்லாத மனாசுராங்களால் இயேசு நாமத்துக்கு கேட்கிறோம் தாவே. ஆமென். ஹல்லேலூயா.